சாப்பிடுறதா வேணாமா? சவுண்ட் எஃபெக்ட்லாம் கொடுத்து மனுஷனுக்கு இதெல்லாம் வந்து ஒரு இதுங்க. போங்க. கை கழுவுறனா கையை மட்டும் கழுவி கையை தான் கழுவிட்டு இருக்கேன். போய் பண்ணுங்க. அதெல்லாம் ரெஸ்ட் ரூம் தான் பண்றாங்க. பெண்ணா என்ன பண்றாங்க? மனுஷன் சாப்பிட விட மாட்டேங்கிறேன். சை என்ன ரொம்ப வெயிட் பண்றேன் சார். இருங்க, கையை கழுவிட்டு இருந்தா ஏன் அவசரப்படுறீங்க நீங்க? என்னை விட்டீங்கன்னா நான் கை கழுவிட்டு போயிடுவேன். நான் கை கழுவிட்டு வந்துட்டேன் சார். முடிக்க போறேன் நான். என்ன இப்ப நீங்க இது பண்ணிக்கிட்டு இருப்பீங்க? நீங்க இப்ப என்ன இது பண்ணுங்க இப்ப? சார் சாப்பிடுறதா இல்லையா சார்? நாங்கெல்லாம் சாப்பிடுறேன் சார். எனக்கு ஒரு இது